வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 ஜூலை 31 சனிக்கிழமை காலை 6 மணி மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வானிலை ஆய்வு நிறுவனம் நானும் எச்சரிக்கை வழங்கி கொண்டே இருக்கிறோம். அதில் சில பேருக்கு என்ன செய்கிறாங்கன்னா, எப்போ கடலுக்கு மீன் பிடிக்க போகிறது, இப்படி தொடர்ந்து சிஸ்டங்கள் இருந்து கொண்டே இருந்தால் எப்போ கடலுக்கு செல்வது, தங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி நாம் நிறைவேற்றுவது போன்றவற்றெல்லாம் நிறைய அவர்களுக்கு ஒரு சந்தேகம். அவர்களுக்கு ஒரு திட்டமிட்ட நாம் கடல் தொழில் செய்ய தான் இந்த அறிக்கை. அதாவது தற்பொழுது சிஸ்டமானது இப்படி மத்திய பிரதேச பகுதியில் மேற்கு நோக்கி நகர்கிறது, இங்கே வர இருக்கிறது. இதனால் காற்று அரபிக்கடலில் இப்போ வலுத்திருக்கோம், அரபிக்கடலோட வடக்கு பகுதியில் வலுத்திருக்கோம். ஆக அரபிக்கடலோட தெற்கு பகுதிக்கும் வங்கக்கடலோட இந்த தமிழக ஒட்டிய பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் பெரிய அளவிலே காற்று இருக்காது. இப்பொழுதைக்கு வர 3ஆம் தேதி வரைக்கும் இந்த இடத்துக்கும் 3ஆம் தேதி வரைக்கும் பெரிய அளவிலே காற்று இருக்காது. இருந்த போதிலும் மாலை நேரங்களில் இந்த மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில் மட்டும் சற்று வலுவான காற்று மாலை இரவு நேரங்களில் மட்டும் இருக்கும். அதிகாலையில் இருக்காது, காலையில் இருக்காது. ஆகையினால மீன்பிடிப்பவர்கள் எச்சரிக்கையுடன் மீன்பிடித்து கரை சேரலாம். புயல் எதுவும் கடலில் கிடையாது. காற்று சுழற்சி காற்று ஈர்க்கிறது, அவ்வளோதான். வலுவான காற்று மன்னார் வளைகுடாவில் இந்த மன்னார் வளைகுடாவில் இந்த பகுதியில் மட்டும்தான் வலுவான காற்று. இங்கே தான் மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஆனால் தடைகள் இருக்கும். அதே போல் தமிழக கரையை ஒட்டி காற்று அவ்வளோவா இருக்காது. தூரத்துக்கு இங்கே போனால் தான் காற்று இருக்கும், கொஞ்சம் இந்த இடத்துக்கு மேலே தான் காற்று இருக்கும். ஆக இதுவே ரொம்ப தூரம் கிடையாது. இது ஒரு 150-200 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் போகலாம். அதுக்கு மேலே போனால் தான் எச்சரிக்கை தேவை. எச்சரிக்கை இல்லை, காற்று அதிகமாக இருக்கும். மன்னாரோட விட காற்று அதிகமாக இருக்கும். பாக் ஜலசந்தியில் கூட மாலை இரவு நேரங்களில் தான் இருக்கும். அரபிக்கடலில் 3ஆம் தேதி இந்த தெற்கு பகுதியில் 3ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கன்னியாகுமரி கடலில் அரபிக்கடலில் 3ஆம் தேதி வரைக்கும் பிரச்சனை கிடையாது. 4ஆம் தேதி சிஸ்டம் இங்கே வந்தோடனே இந்த காற்று கொஞ்சம் வலுக்கும், தென்மேற்கு காற்று வலுக்கும். ஆக 4ஆம் தேதியிலேருந்து அரபிக்கடலுக்கு எச்சரிக்கை. மேலும் 4ஆம் தேதியிலிருந்து வங்கக்கடலோட மன்னார் வளைகுடாவுக்கு எச்சரிக்கை, பாக் ஜலசந்திக்கு எச்சரிக்கை. இந்த தமிழகத்திற்கு 6ஆம் தேதி 7ஆம் தேதியிலிருந்து எச்சரிக்கை. இந்த இங்கேயும் ஏன்னா காற்று சுழற்சி உருவாகி தீவிரமடைந்த ஆந்திர கரையோரத்திற்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது தாழ்வு நிலையாகவோ அல்லது ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டமாக இங்கே வந்து தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது ஆந்திர பிரதேசத்தில். அதனால் வடகடலோரத்திற்கும் காற்று எச்சரிக்கை இருக்கிறது. ஆகஸ்ட் 4 தேதிக்கு மேல் 5, 6, 7, 8 கண்டிப்பாக 8 தேதிகளில் கண்டிப்பாக இந்த எச்சரிக்கை இங்கே இருக்கும். ஆகையின் காரணமாக இந்த தேதிக்கு 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை கிடையாது. இங்கே மாலை மட்டுமே பிரச்சனை. இந்த இடத்துல 3ஆம் தேதி வரைக்கும் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்திற்கு 4ஆம் தேதிக்கு மேலே காற்று எச்சரிக்கை வரும். இந்த இடத்திற்கு தொடர்ந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்திற்கும் 4ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இந்த இடத்துக்கெல்லாம் இந்த நாளிலிருந்து மாத இறுதி வரைக்கும் அரபிக்கடலில் மீன் பிடிக்க போக முடியாது. 3ஆம் தேதி வரைக்கும் தான். 4ஆம் தேதியிலேருந்து மாத இறுதி வரைக்கும் ஆகஸ்ட் இறுதி வரைக்கும், ஆகஸ்ட் 4லிருந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் அரபிக்கடல் கொஞ்சம் காற்று எச்சரிக்கை இருக்கும். தொடர்ந்து பிரச்சனை இருக்கும். மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியும் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆந்திர கரையோரமும் இருந்து கொண்டு தான் இருக்கும். வரக்கூடிய 3ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆழ்கடலுக்கு செல்லாமல் கரையோரமாக மீன்பிடிக்கலாம். 4ஆம் தேதி ஆனால் கரையோரம் மீன்பிடிக்க ஒவ்வொரு நாளும் கடலுக்கு சென்றாலும் கடல் கரையில் உள்ளவர்களோட தகவலை அறிந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை காலை சந்திப்போம்.